புல்டோசர் கல்ச்சர் பற்றி ரீசெண்டாக வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து புல்டோசர் ஜஸ்டிஸ்க்கு அகேன்ஸ்டாக ஆர்டர் அண்ட் டெரிவேட்டிவ்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ புல்டோசர் கல்ச்சருங்கிறது என்ன? இட்ஸ் நத்திங் பட் டெமோலிஷன் ஆஃப் த ப்ராப்பர்ட்டிஸ் பை த ஸ்டேட் மிஷினரி. அதாவது எக்ஸிக்யூட்டிவ்ஸே ஜுடிஷியரியோட ரோலை எடுத்து தே ஆர் டூயிங் இட் வித்தவுட் த டியூ ப்ராசஸ் ஆஃப் லா. ஸோ என்ன கிரவுண்ட்ஸில் இது பண்ணுறாங்கன்னா, ஏதோ ஒரு கிரிமினல் அஃபென்ஸ் வாஸ் கமிட்டட் பை அ ஃபேமிலி மெம்பர், அதனால அவங்க வீட்டே இடிச்சிடுறாங்க. இதுதான் வந்து புல்டோசர் கல்ச்சர். ஸோ இது வந்து இட் இஸ் அகேன்ஸ்ட் ஹியூமன் ரைட்ஸ், நேச்சுரல் ஜஸ்டிஸ், rule of law, which is the basic structure of constitution, trial-based justice, democracy, right to life. எல்லாருக்குமே உரிதானது ரைட் டு லைஃப்ங்க, ஈவன் இஃப் தே ஹவ் கமிட்டட் சம் மிஸ்டேக்ஸ் அண்ட் அஃபென்சஸ். நெக்ஸ்ட் ஒன் வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு ப்ராப்பர் வே ஆஃப் டன் என்னது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. 15 day நோட்டீஸ் கொடுக்கணும். வாட் ஆர் த கிரவுண்ட்ஸ் ஃபார் டெமாலிஷிங் அதுவும் கொடுக்கணும். ஃபேர் ஆப்பர்ச்சுனிட்டி டு ஆக்குபென்ட்ஸ் கொடுக்கணும். அண்ட் த டெமாலிஷன் ஷுட் பி வீடியோகிராஃப்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு கோர்ட்டோட முடிக்கிறேங்க. The greater the power to decide, the higher is the responsibility to be just and fair.